அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது இனிய நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் சலாவத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் இந்த பதிவில் நான் எதுக்கு போகிறேன்னாக்கா, யூடியூப் சேனல் மயிலை 2022 எங்களுடைய இந்த சேனலை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய உள்ளேன். இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் செய்திகளையும் சில வரக்கூடிய கருத்துக்களுக்காகவும் நான் இந்த சேனலில் பதிவிட நான் விரும்புகிறேன். அதற்காக உள்ள பதிவு தான் போட போகிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாரும் எனக்கு நண்பர்கள் அனைவரும் என்னுடைய இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை தாழ்வு முறையில் உங்களை தலை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் அந்த டாபிக் வரேன். எதுக்கு நான் இப்போ பேச வரேன்னாக்கா, இந்த பதிவு நம்ம திராவிட கழகம் ஆட்சிக்கு 8 மாதம் 9 மாதம் தான் ஆகுது. மிக சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த ஆட்சி. நம்ம திரு ஸ்டாலின் ஐயா முதல்வர் அவர்கள் இந்த ஆட்சியில் பெரும் பங்கெடுத்து நல்ல சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதை சில பேர் குறை சொல்லுங்கிற நோக்கத்திலேயே சில முகநூலில் பதிவிடுறார்கள். என்னதான் நல்லது செஞ்சாலும் சில பேருக்கு பிடிக்காது. அதிகமாக நல்லது செஞ்சாலும் பிடிக்காது, கெட்ட செஞ்சாலும் பிடிக்காது சில பேருக்கு. அதுமாரி இருக்கும்போது நல்லதே செய்யக்கூடிய அந்த முதல்வர் அவர்கள் இப்போ இஸ்லாமிய மக்களுக்கும் சரி, மற்ற மாற்று மத நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதல்வர் அவர்களும் எந்த குறையும் சொல்ல முடியாது. மிக அற்புதமாக நடத்தக்கூடிய இந்த ஆட்சி. இதை வேணுமுன்னே சில பேர் பேசுகிறாங்க. அருமையான ஆட்சி இந்த ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. திரு முதல்வர் அவர்கள் வந்த உடனேயே கொரோனா தொகையாக 4000 2 தவணையாக கொடுத்தாங்க. 2000 கொடுத்தாங்க. எல்லாம் பெற்றுக்கொண்டோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கொரோனான்ட்டு நிறைய பேர் நொந்துட்டோம் நாங்களாம், கொரோனாவை பார்த்து. ஏன்னா நீங்கள் கொடுத்தீங்க 1000 ரூபா முதலாட்சியில், அது சரியாகவே இல்லை. என்ன பண்ணுறது, 6 மாதம் 7 மாதம் லாக்டவுன் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி பொற்கால ஆட்சியாக நடக்குது. மக்களுக்காக செய்யக்கூடிய அனைத்தையும் நன்மைகளையும் நம்ம செய்து கொண்டிருக்கார் முதல்வர் அவர்கள். நிச்சயமாக நான் முதல்வர்கள் சல்யூட்டையும் என்னுடைய வாழ்க்கை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரியே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமா என்று நான் உங்களை தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, பொங்கல் பொருள் 21 பொருள் கொடுத்ததுல சில இடத்துல தாமதங்கள்லாம் வரலன்னு சொன்னாங்க. சில இடத்துல பொருள்கள் சரியா இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்க கவர்மெண்ட்டு உத்தரவு போட்டாங்க 21 பொருள்ன்ட்டு. அந்த கம்பெனிகள் சரியான வரையில் அந்த பொருட்களை வழங்காத பட்சத்தில் யாருக்கு இதற்கான சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நம்ம தமிழக அரசு முதல்வர் அவர்கள் தக்க பாடம் புகட்டுவார் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதற்குடைய நிகழ்வுகளை ஒன்று நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அற்புதமாக நடக்கக்கூடிய இந்த அரசு சில பேர் வேணுமுன்னே பழி போட்டுக்கிட்டு பேசுறது கொள்றதுலாம் நாக்கு இல்லாத மாதிரி சில பேர்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் வேண்டாம். நல்லது நடக்கக்கூடிய ஆட்சிகள் நம்ம எப்போதுமே நம்ம ஆதரவு கொடுக்கணும். நம்ம மக்கள் அப்போ தான் அவர்கள் நம்மளுக்கான சலுகைகளை செய்து காட்டுவார்கள், நம்மளும் பெற முடியும். அது ஒரு மனநிலை நம்ம இருக்க வேண்டும் என்றும், மக்களாகிய நாம் முதல்வர் ஐயா அவர்களுக்கும் நம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும் நான் உங்களை தாழ்முனை கொண்டுக்கிறேன். நான் தனி அறையில் இருக்கிறதுனால நான் மாஸ்க்கு போடல. அதனால் நம்ம எல்லாரும் அந்த மாஸ்க்கு போட்டு வெளியில் போகிறப்ப ஒருத்தர் இது இல்லாமல் நோய் தொற்று பரவாமல் நம்ம தடுக்கும் வகையிலையும் கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கிறது. அதை நம்ம பின்பற்றுமா இருக்க வேண்டும். இந்த ஆட்சி அருமையான ஆட்சி. இதே மாதிரியே திரு முதல்வர் அவர்கள் சிறப்பான ஆட்சியாக கொடுக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.